Hello friends, welcome to Divani channel. இன்னைக்கு நம்ம Divani channel என்ன பார்க்க போறோம் அப்படினா vehicle collections தான். என்கிட்ட இருக்க vehicle collections தான் friends பார்க்க போறோம். சோ நம்ம சேனலுக்காக நான் வந்து இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் வச்சிருக்கேன். சோ அது என்ன நீங்க கெஸ் பண்றீங்க? இந்த பொருள் வந்து கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பொருள் தான். இது வந்து மெயினா நம்ம செகண்ட் சேனலுக்காக வாங்கின பொருள், அதுவும் லோ பட்ஜெட்ல தான். இது என்னது அப்படின்னா சைக்கிள். நீங்க கெஸ் பண்ணது சைக்கிளா இருந்தா அது கரெக்ட். இது பாருங்க, இது வந்து 4 சைக்கிள் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான். ஸோ இது எப்படி இருக்கு, இதில் வந்து எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதோட என்கிட்ட இருக்க இன்னும் சில வெஹிக்கிள் கலெக்ஷன்ஸ் கூட நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்பிள் கலர். ஸோ இது செம்ம பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பார்பி வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும், ஸோ அதே சைஸில் செம்ம பெருசாக இருக்கும். ஸோ நல்லா அந்த வீலெல்லாம் ரொட்டேட் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி இந்த பேஸ்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 25 rupees. ஸோ இந்த ரேட்டுக்கு இந்த சைக்கிள் கண்டிப்பாக ஒருத்தருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வீடியோவில் பார்க்க சிறுசாக தெரியுதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே பாருங்கள், இந்த பேஸ்கெட் நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் கலராக சாக்லேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கலரே பார்க்கறதுக்கு யூனிக்காக இருக்குது. அதே மாதிரி இந்த வீலெல்லாம் ரொட்டேட் ஆகுது. ஸோ அதெல்லாம் கூட பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து யாராவது வச்சு ஓட்டுறதுக்காக வந்து உட்கார்ற மாதிரி அங்கே கூட ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நான் வாங்கினதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செகண்ட் சேனலுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம தமிழ் பார்பி ஷோஸ் சேனலுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்தோன்னே இதை வந்து வாங்கிட்டேன். இது பாருங்கள், ஒரு கவரில் வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சாக்லேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைக்கிளுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை மெயினாக வாங்கினேன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே செம யூனிக்காக இருக்குல்ல. அதோட கலரும் செமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரிஜினலான சைக்கிள் எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரியே பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் குட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் இந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு கிடைக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 4 சைக்கிள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஸோ இது செம்ம யூனிக்காக இருந்தது. இந்த கலர் பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல, ஒரு பிரைட்டான ஒரு கலர் க்ரீன் கலர். ஸோ இப்போ பாருங்கள், இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வீலெல்லாம் சுற்றுது. ஸோ அந்த சீட்டு பெடல் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம அந்த ஓட்டும் போது அந்த வீல் சுற்றும் இல்லையா, அதே மாதிரி இதை நகட்டும் போது இந்த வீல் சுற்றுது. பட் பெடல் மட்டும் நம்மளால் அசைக்க முடியலை, அது அதே இடத்துல இருக்குது. பட் வீலெல்லாம் நல்லா சுற்றுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர். இதுவுமே செம பிரைட்டான கலர் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கின எல்லா கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நான் லோ பட்ஜெட்டில் இருந்ததுனால இதை வாங்கினேன். ஸோ இது வந்து 4 சைக்கிள் தான் வாங்கினேன். இதில் இந்த சைக்கிள் எல்லாத்துலேயுமே அந்த பேஸ்கெட்குள்ளே வந்து சாக்லேட்ஸ் இருக்கிறது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆச்சு. எல்லா சைக்கிளுமே சூப்பராக ஒர்க் ஆச்சு. ஸோ மறுபடியும் க்ரீன் தான். நான் மறுபடியும் க்ரீன் வாங்கினதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் இருந்தது. அது வந்து நான் செக் பண்ணி பார்க்கும்போது டேமேஜ் பீஸாக இருந்தது. நம்ம அந்த வீல் மட்டும் லைட்டாக உடஞ்சிருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சரி வழி இல்லாமல் நான் மறுபடியும் வந்து க்ரீனே வாங்கிட்டேன். சரி சேமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீனே வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இது வந்து ரொம்ப குட்டி சைக்கிள் உள்ள ஃப்ரெண்ட்ஸ், மீடியமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி சைஸில் தான் இருக்குது இது எல்லாமே. கண்டிப்பாக நம்ம தமிழ் பார்பி ஷோஸில் ஒரு கேரக்டரில் ஜானு ரேணு உட்காந்து ஓட்டினா எப்படி இருக்கும், ஸோ அதே சைஸில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஏற்றது மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து சஞ்சுவுக்கு வந்து ஒரு சைக்கிள் வச்சுருக்கோம். ஸோ அதே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஜானு ரேணு அந்த மாதிரிக்கெலாம் பெரிய பிள்ளைங்களுக்குலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கினேன். இங்கே பாருங்கள், இது வந்து சஞ்சுக்காக வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து நம்ம தனியாக வாங்கினது கிடையாது. இது வந்து ஒரு 4 பார்பியோட சேர்ந்து வந்தது. ஒரு ஜென், அப்புறம் வந்து ஒரு லேடி, அப்புறம் ஒரு குட்டி பேபி இருக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ இது செட்டோட சேர்ந்து வந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா வீல் பெடலெல்லாம் நல்லா சுற்றும், வீலே நம்மளால் சுற்ற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காரு, இது வந்து நான் பேட்ரி. ஸோ வந்து இது வந்து பேட்ரியெல்லாம் நம்ம வந்து போட தேவையில்லை. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஸோ இந்த கார் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதில் வந்து நிறைய சீட் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி 2 சீட் இருக்கும். அப்புறம் வந்து சென்டரில் வந்து ஒரு சீட் ஃபுல் பெரிய சீட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, முன்னாடியும் கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள ஒரு மாதிரி கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் சைடு இந்த மிரர் இருக்கும்ல அது, அப்புறம் லைட் மாதிரி எஃபெக்ட், ஸோ எல்லாமே கொடுத்துருந்தாங்க இதில். இது பார்த்தீங்கன்னா டொயாட்டா கம்பெனியோட ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெரைட்டியான ஒரு கார் தான். இது வந்து டாப்பில் வந்து தெரிகிற மாதிரி
ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து புஷ்பேக் கார் தான், நம்ம தான் அது இழுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ பாருங்கள், அப்படியே நேச்சுரலாக இருக்கும். இந்த ஆட்டோ அப்படியே இருக்கும், நிஜமான ஆட்டோலாம் எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரியே இருக்குல்ல. இது வந்து உள்ளே வந்து உட்கார வைக்கிறது மாதிரி இருக்கும். நம்ம சின்ன சின்ன பொம்மை வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் உள்ளே உட்கார வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்கும் உள்ளே. நம்ம பெரிய பெரிய பொம்மை, சின்ன பாப்பா பெரிய பாப்பா அந்த மாதிரி பொம்மையை உட்கார வைக்க முடியாது. பட் நம்ம வந்து ஹீரோ இருக்காங்க, சஞ்சு, ஷஹானா, அவங்க எல்லாருமே நம்ம இதில் வந்து உட்கார வச்சுக்கலாம். ஸோ இந்த காரையும் ஆட்டோவையும் ஏற்கனவே நம்ம தமிழ் பார்பிள் ஷோஸ் சேனலில் வந்து காமிச்சிருப்பேன் ஒரு தடவை. இதுவும் பார்த்தீங்கன்னா புஷ்பேக் தான், நம்ம தான் இது வந்து தள்ளி நம்ம வந்து இயக்கணும். ஸோ இந்த காருமே அப்படி தான். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்க வெஹிக்கிள் கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.